அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கம் சலாம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கும். வாங்க. எப்படிமா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் குருஜி. போன வருஷத்தில் இருந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல. உங்ககிட்ட வந்து போனதுலேருந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். என் பெயர் ஷம்ஷாத். நான் பொம்பையிலேருந்து வந்திருக்கிறேன். இயற்கை ஜோதியுடன் குருஜிக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால் இருந்து கஷ்டத்தை எல்லாம் சொன்னதுனால அவங்க வந்து ஏதோ ஃபாலோ பண்ணி சொன்னாங்க. அதெல்லாம் நான் செஞ்சேன். அதனால் இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு வருஷமாக எனக்கு நல்லா இருக்குது. அதனால் எனக்கு நேரம் இப்போ தான் கிடச்சிச்சு. நான் பொம்பையிலேருந்து இப்போ வந்தேன். குருஜிக்கிட்ட தான் இருக்கிறேன். அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணுன்ட்டு அவங்களுக்கு இயற்கை ஜோதிடம் நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன் வீடியோ. அது எனக்கு பிடிச்சிச்சு. அதனால் நான் இங்கேருந்து வந்தேன். வந்து கஷ்டம் இருந்துச்சு. இப்போல்லாம் நல்லா இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அதனால தான் அவங்ககிட்ட வந்து நான் இப்போது பேசிவிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணுன்ட்டு நான் பொம்பையிலேருந்து இங்கே வந்திருக்கிறேன். உங்களுக்கு யாராவது உதவி தேவைன்னா கஷ்டம் நல்லா இருக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பேசி உங்கள் கஷ்டத்தை நீங்கள் தீர்த்துக்கலாம்.